அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கோபி சமையல். சூப்பரான டிப்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ கலரான ஆஃப் ஆயில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். முட்டைய உடைச்சு எடுத்துக்கிறேன். இந்த மஞ்சக்கருவை தனியா எடுத்து வச்சுக்கலாம். இதுல ஆரஞ்சு ஃபுட் கலர், கொஞ்சம் சால்ட்டு, இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு முட்டையை உடைச்சு எடுத்துக்கிறேன். இந்த மஞ்சக்கருவையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். எல்லோ ஃபுட் கலர், கொஞ்சம் சால்ட்டு, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இன்னொரு முட்டையும் உடைச்சு எடுத்துக்கிறேன். இந்த மஞ்சக்கரையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ரெட் ஃபுட் கலர், கொஞ்சம் சால்ட்டு, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கல் சூடானதும் ஆரஞ்சு கலர் மிக்ஸ் பண்ணி வந்து முட்டையை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வெந்ததும் எடுத்து வச்சிருந்த மஞ்சக்கரு மேல மெதுவா வச்சுக்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஆஃப் ஆயிலை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவதா மஞ்சள் கலர் கலக்கி வச்சிருந்த முட்டையை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வெந்ததும் அதே மாதிரி மஞ்சக்கருவை மேலே வச்சுக்கலாம். ரெண்டாவது ஆஃப் ஆயில் வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். மூணாவதா ரெட் கலர் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த முட்டையை ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் வெந்ததும் மஞ்சக்கருவை மேலே வச்சுக்கலாம். இந்த ஆஃப் ஆயில் வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு கலரான ஆஃப் ஆயில் ரெடி ஆயிருச்சு. இது டேஸ்ட் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.